அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டிமா கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெசிபி எதுவும் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தோம், ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். அதை பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். என்ன வீடியோனா, வாஷிங் மிஷின் வந்து பொதுவாகவே வந்து எல்லாருமே யூஸ் பண்ண தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து வாஷிங் மிஷின் வந்து ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணால் எவ்வளோ நாள் இருக்கும், எப்படி இதை மெயின்டைன் பண்ணணும், அப்படி எல்லாமே வந்து எனக்கு சர்வீஸ்மேன் வந்து சொல்லி தந்திருந்தாங்க. அது ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நார்மலாக இப்படி தான் இருக்கும். நம்ம பவர் ஆன் பண்ணோன்னே தான் இங்கே ஆன் ஆகும். ஆன் பண்ணோடனே P1 காமிக்கும். இந்த P1லேருந்து P8 வரைக்கும் ப்ரோக்ராம். இந்த P1லேருந்து P8 வரைக்கும் நீங்கள் எந்த ப்ரோக்ராம் வச்சு ஸ்டார்ட் பண்ணாலும் தண்ணி எடுக்கும், அலசும், புளியும், காய வச்சு கொடுத்தோம். சரிங்களா? நம்ம இப்போ P1னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ண ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது துவைக்கிறது. ட்ரெஸ்ஸை உள்ளே போட்டு விட்டு ட்ரெஸ்ஸை உள்ளே சுற்றி போடுங்க, மொத்தமாக அள்ளி போட்டுறாங்க. இந்த முக்காட்டுற அளவுக்கு போட்டுக்கோங்க. ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு இதில் லிக்விட் ஊற்றிக்கோங்க. மேக்ஸிமம் லிக்விடே யூஸ் பண்ணுங்க, பவுடர் யூஸ் பண்ணாங்க. பவுடர்னால் உள்ளே அரிக்கும். இதில் லிக்விட் ஊற்றி விட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா அதுவே தண்ணி எடுத்து அலசி புளிஞ்சு கொடுத்துரும். இப்போ நல்லி வந்து எப்போவுமே ஓப்பனில் இருக்கட்டும், தேவைன்னா மட்டும் தான் தண்ணி உள்ளே எடுக்கும், மிச்சப்படி எடுக்காது. சரிங்களா? இல்லை நம்மளுக்கு வேறு ப்ரோக்ராம் தேவை அப்படின்னா இந்த ப்ரோக்ராம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அழுத்துனீங்கன்னா இங்கே மாறும். P2னா ஹெவி, இந்த ஜீன்ஸு அந்த மாதிரி ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது துவைக்கிறதுக்கு. அடுத்து இல்லை வேறு ப்ரோக்ராம் தேவை அப்படின்னா P3 வந்து டெலிகேட்டு, இந்த ஸ்டோன் வச்ச சாரி அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது துவைக்கிறதுக்கு. ஆமாம், அது என்னென்னா உங்களுக்கு அப்போது ஸ்பீடு கம்மியாகும். இந்த டெலிகேட்டில் வச்சு துவைச்சிங்கன்னா இதோட ஸ்பீடு கம்மியாகும், கல் உதிராது. அதனால தான் இந்த ப்ரோக்ராம் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து P4 வந்து ஒயிட்டு மட்டும் துவைக்கிறது. ஒயிட்டுனா மொத்தமே 5 ட்ரெஸ் இல்லை 6 ட்ரெஸ் தான் போடும். ஏன்னா கம்மியான தண்ணி தான் எடுக்கும் ஒயிட்டுக்கு, அதனால் 5 ட்ரெஸ் 6 ட்ரெஸ் அந்த மாதிரி தான் போடும். அதுக்கடுத்து P5 வந்து ஸ்டெயின் வாஷ்னா கரை அதிகம் படிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரெஸ் துவைக்கிறதுக்கு. சரிங்களா? அடுத்து P6 வந்து எக்கோ வாஷ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மியான பவர் எடுக்கும், கம்மியான தண்ணி எடுக்கும். பவர் கன்சம்ஷன் கம்மியாக இருக்கும், தண்ணி கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து துணி பார்த்தீங்கன்னா 5 துணி தான் போடணும், அதுக்கு மேலே போட்டு. அதுக்கடுத்து P7 வந்து உல்லன்ஸ், இந்த சொட்ரு அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது துவைக்கிறது. P8 வந்து பெட்ஷீட் மட்டும். நம்ம நார்மல் பெட்ஷீட்னா 3 இல்லை 4 துவைச்சிக்கலாம். வெயிட்டான இந்த கம்பெனி அந்த மாதிரினா 1 தான் துவைக்கும். இந்த P1லேருந்து P8 வரைக்கும் நீங்கள் எதை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணால் தண்ணி எடுத்து தோசை அழைப்பு புரிஞ்சு கொடுத்துரும். இந்த P9லேருந்து P12 வரைக்கும் அடிஷ்னல். எனக்கு இந்த ப்ரோக்ராம் மட்டும் நடந்தால் போதும் அப்படின்னு இருக்குங்களா, அந்த மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் ப்ளஸ் ட்ரை, அலசி புளிஞ்சு கொடுக்குறது மட்டும். சரிங்களா? P10 வந்து ட்ரை ஒன்லி, புளிஞ்சு மட்டும் கொடுக்கும், வேறு எதுவுமே பண்ணாது. அடுத்து P11 வந்து வாஷ் ஒன்லி, துவைக்க மட்டும் செய்ய, அலசாத எதுவுமே பண்ணாது. P12 வந்து அக்வா ஸ்டோரேஜ், நம்ம தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம நாளைக்கு துவைக்க டேங்கில் தண்ணி இருக்காது, அந்த மாதிரி எதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த 12 தான் ப்ரோக்ராம். அதுக்கடுத்து இந்த செக் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ரெட் கலர் லைட் எரிஞ்சுன்னா உள்ளே தண்ணி வரலன்னு அர்த்தம். ஒன்று உங்களுக்கு பைப் அடைச்சி வச்சுருப்பீங்க, இல்லை அப்படின்னா டேங்கில் தண்ணி இருக்காது. இந்த 2 பிரச்சனை ஏதாச்சும் இருக்குது. இது வந்து செக் வாட்டர் அலாரம் அடிச்சுன்னா. ஃப்ளக்சுவேஷன், வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் அடிச்சு அப்படின்னா கரண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் வோல்டேஜ் உங்களுக்கு மாறி இருந்தாலும் அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு half an hour ஆஃப் பண்ணி போட்டு அதுக்கடுத்து வரணுங்கன்னா சரி. அடுத்து எக்ஸ்பிரஸ் வாஷ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நார்மலாக நீங்கள் வந்து மிஷின் நார்மலாக உங்களுக்கு அரை மணி நேரம் துவைக்குது அப்படின்னா இது கொடுத்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தை துவைச்சி கொடுத்துரும், 1/4 மணி நேரம். அதுக்குள்ளாத துணி கொஞ்சம் குயிக்காக துவைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. சரிங்க. இது வந்து டிலே வாஷ். இப்போ நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், நீங்கள் போகவே மிஷின் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வர்றதுக்குள்ள அது உள்ளே இருந்தால் ஸ்மெல் அடிக்கும். அதனால என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் நம்ம வர்ற டயத்துக்கு ஆனா போதும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை கொடுத்து இப்போ 3 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எந்த டைம் வேணுமோ அந்த டைம் கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்து பைப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதுவே அந்த டைம் கழிச்சு ஆன் ஆகி துவைச்சி அழைச்சி நீங்கள் வர்ற டயத்துக்கு முடிச்சு. வாட்டர் லெவல் வந்து அதுவே அதுக்கு ஏற்றாப்புல செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். உங்கள் ட்ரெஸ்ஸோட வெயிட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாட்டர் லெவல் தேவைப்படும். அடுத்து இந்த ஹார்ட் வாஷ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில சோப்பு பவுடரோ லிக்யூடோ வந்து தண்ணியோட மிங்கிள் ஆகாது கரெக்டாக. சோப்பு நுர வராது, ட்ரெஸ்ஸில் அழுக்கு சரியாக போகாது. அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் வாட்டர் கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட ஸ்பீடு மாறையில் வந்து அந்த தண்ணியோட நல்லா மிங்கிள் ஆகும்.
அவ்வளோதான். இப்படி அக்சசரிஸ் சொல்கிறது வேணால் நம்ம அமௌண்ட் கொடுக்க மாதிரி இருக்கும். நீங்கள் வேணா வாங்கிக்கலாம், இல்லைன்னா இது வந்து ஸ்கேல்கான அப்படிம்பாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷின் க்ளீனிங் பவுடர். நம்ம ட்ரெஸ்ஸில் உள்ள அழுக்கு ஃபுல்லாக வெளியில் போகாது. உங்களுக்கு உள்ள படியில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 2 ட்ரம் இருக்கும். இது சில்வர் ட்ரம்மு, இதுக்கு பின்னாடி ஒரு பிளாஸ்டிக் ட்ரம் இருக்கும். இதுக்கு உள்ள கூடி படியில் வந்து நம்ம உள்ள பார்க்க முடியாது. அதே மாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இரும்பு தான். உங்களுக்கு உள்ள அழுக்கு படிய கொஞ்ச நாள் என்ன செய்யும் அப்படின்னா அடியில் அரிக்க ஆரம்பிக்கும். அடியில் அடியில் ஊட்டி தண்ணி லீக் ஆகுது, அந்த மாதிரி ஏதாச்சும் சம் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அடியில் நம்ம 3 மாதத்துக்கு ஒருக்கா இதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு சர்வீஸ் எதுவுமே வராது, அது வாட்ட பிரச்சனைலாம் ஓடும். இது வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா ஃபஸ்ட்டு 1 வருஷத்துக்கு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து 1 வருஷத்துக்கு க்ளீன் பண்ண தேவையில்லை. அதுக்கடுத்து 1 வருஷம் கழிச்சு அந்த மாதிரி க்ளீன் பண்ணும். இது பவுடர் உள்ள வந்து பவுடர் போட்டு விட்டு தண்ணி எடுக்கும், நார்மலாக எடுக்கும். நார்மலாக நீங்கள் நார்மல் வாஷ் வச்சு வாட்டர் லெவல் லோ கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நார்மலாக தண்ணி எடுக்கும். உள்ள பவுடர் மட்டும் கொட்டி விட்டுரும், ட்ரெஸ் எதுவும் போடக்கூடாது. அது உள்ள அழுக்கெல்லாம் அரிச்சு வெளியே கொண்டு வந்துடும். 3 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் பண்ணணும். இது 585 ரூபா வரும். இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு 10 தடவை துவைச்ச பிறகு ஒரு பாக்கெட் போட்டிங்க அப்படின்னா அடுத்து 3 மாதம் கழிச்சு ஒரு பாக்கெட்டு, அடுத்து 9 மாதம் கழிச்சு ஒரு பாக்கெட்டு போட்டிங்க அப்படின்னா அடுத்து 1 வருஷத்துக்கு வந்துடும். அதுக்கடுத்து நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை. அதுக்கடுத்து 1 வருஷம் கழிச்சு அதே மாதிரி 3 மாதத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே உங்களுக்கு அழுக்கு எதுவும் இருக்காது. இது எல்லாமே சென்சார் தான். உங்களுக்கு உள்ளே எதுவும் அடைச்சாலோ வச்சாலோ ஏதாச்சும் சம் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். சர்வீஸுக்கு உங்களுக்கு 2 வருஷம் டோட்டல் மிஷினுக்கு வாரண்டி. மோட்டருக்கு வந்து 10 வருஷம் வாரண்டி இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு மிஷினுக்கு டோட்டல் மிஷினுக்கு 2 வருஷம் தான் வாரண்டி வரும். அடுத்து இது வந்து ஃபில்ட்ரு, எக்கோ ஃபில்ட்ரு அப்படிம்பாங்க. இது என்ன அப்படின்னா அந்த உப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, உப்பு தண்ணி ஹார்ட்னஸ் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போடுவாங்க. இந்த இடத்துல ஃபிட் பண்ணுவாங்க, இந்த உள்ள தண்ணி வர்றது இடத்துல. அது வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபில்ட்ரு தான். தண்ணியில் உள்ள உப்பு அதெல்லாம் உடச்சி கொடுத்துரும், உப்பை உள்ளே படிய விடாது. உங்களுக்கு அந்த மாதிரி உப்புலாம் இதில் படிஞ்சு அப்படின்னா இது ஃபுல்லாகவே சென்சார் தான். உங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் தண்ணி எடுக்கும். உப்பு உள்ளே படிஞ்சு அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகல உள்ளே தண்ணி எடுக்காது, இல்லை தண்ணி கம்மியாக வரும், அந்த மாதிரி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி உள்ளே அந்த ட்ரம்முக்குள்ளேயும் படிஞ்சு அப்படின்னா ட்ரம்மோட வெயிட்டு மாறும், வாஷ் குவாலிட்டி நல்லா வராது. அதுக்காண்டி அந்த ஃபில்ட்ரு போடுவாங்க. இது வந்து ஆனால் 2000 ரூபா வரும். இதுக்கு 10 வருஷம் வாரண்டி வரும். எது கம்ப்ளைண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவாங்க. 10 வருஷம் வாரண்டி வரும். அதுக்கடுத்து விஸ்ப்ரோ, இது வந்து லிக்யூடு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ட்ராலி ஸ்டாண்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸு தண்ணியும் போடல, வெயிட்டு போகல, இந்த ட்ரம் இறங்கும். இப்போ செமி ஆட்டோமேட்டிக்னா அது தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்ங்கிறது இது தேவைப்படும். இதை மோட்டர் எல்லாமே அடியில் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம எப்போமாச்சும் மறந்தது வந்து ஓவர் வெயிட் போட்டோம் அப்படின்னா இது கீழே இறங்கையில் மோட்ரு உரசும் அடியில் உரசி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வரும். வேர்ஃபுல்லோடது இருக்குது உங்களுக்கு, 4 சைடு வீலோடு வரும். இது வந்து ஸ்டீலில் வரும், உங்களுக்கு துரு பிடிக்காது. இவங்க சொன்ன மாதிரி நம்மளும் வந்து வாஷிங் மிஷினை இதே மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா வாஷிங் மிஷின் நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் இருக்கும். அடிக்கடி வந்து சர்வீஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இதையே நம்ம மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குட்டிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்க்யூ.